அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நம்ம லக்ஷா கிரியேஷன். நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம குற்றாலத்தில் எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். அந்த மழையினால் எப்படியாப்பட்ட வெள்ளம், கேரளாவில் பெஞ்ச மழை சரியான மழைங்க. அதனால் குற்றாலம் பூரா தண்ணிங்க. மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், கோயிலுக்குள்ளெல்லாம் தண்ணிங்க. கோயிலே முட்டி வரைக்கும் தண்ணி. பாருங்கள், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை. ஓ அண்ணாச்சிலாம் உடனே காட்டணும்னா அண்ணாச்சி வா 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 இங்கே பாரு. ஜெய் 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 ஜெய். என்ன சார் அங்கே லேட் ஆகுமா? ஏற விட மாட்டாங்களா? சீக்கிரம் வருவீங்களா?